ஒரு கவிதையோடு தொடங்குவோம். உயிர்த்திருக்கும் தாய்மண், பாழ்பட்ட நிலத்தை பழுது பார்த்து விதை போட்டால் விரல்கள் முளைக்கின்றன, புதைந்த விரல்கள் முளைக்கின்றன. சருகு மூடி தூர்ந்த குளம் ஒன்றில் கைகள் உயர்கின்றன, முழுகிய கைகள் உயர்கின்றன. முற்றத்தில் நட்டு வைத்த செம்பருத்தி செடியில் இருந்து கண்கள் பூக்கின்றன, மனித கண்கள் பூக்கின்றன. இளநீர் வெட்ட தென்னை ஏறினால் தலைகள் காய்க்கின்றன, மனித தலைகள் காய்க்கின்றன. குடிநீர் வேண்டி குடி தோண்டினால் இதயங்கள் கிடைக்கின்றன, மனித இதயங்கள் கிடைக்கின்றன. அடடே என்ன ஆச்சரியம், ஆண்டுகள் பலவாயினும் அவைகள் இன்னும் துடிக்கின்றன, அவைகள் இன்னும் துடிக்கின்றன. கடற்கரை மணல்வெளியில் சிப்பி பொறுக்க செல்லும் சிறுமிக்கு பாதங்கள் கிடைக்கின்றன, குழந்தையின் இஞ்சு பாதங்கள் கிடைக்கின்றன. மழை பெய்து மண்வாசம் கிளம்பும் போது தவறாமல் வந்துவிடுகிறது உதிர்ந்த உடலங்களில் இருந்து இன்னும் உணராமல் உடைந்திருக்கும் உதிர வாசனையும். நடுநிசி வெடிப்பொன்றில் சட்டன எடுகையில் அருகில் படுத்திருக்கும் எனது இளைய மகன் பாலச்சந்திரன் போலவே வெறித்து நோக்குகிறான். குளிக்கச் செல்லும் என் தங்கை எதையோ கண்டு அண்ணா என்று அலரும் போது அலறலில் இசைப்பிரியா கொஞ்சம் எட்டி பார்க்கிறாள். பசித்து நான் வீட்டிற்கு விரையும் போதெல்லாம் எதிரே வருபவன் கண்ணாடி அணிந்து திலீபனை காட்டுகிறான். கடற்கரையில் காலார நடக்கையில் கரையிலிருந்து என் முன்னே படகை அழுந்த கடலுக்கு தள்ளுவோன் சீமானிடம் சொல்லுங்கோ அவரை நம்பித்தான் விட்டுட்டு போறோம் என்று சூசை குரலில் கொஞ்சம் சொல்லிவிட்டு போனதாக எனக்கு தோற்றம். எப்போது கோவிலுக்கு போனாலும் வேலேந்தி புன்னையை சிந்தி முருகனில் துவக்கேந்தி நிற்கிற தலைவரை பார்க்கலாம், தேசிய தலைவரை பார்க்கலாம். இன்னும் பால்நிலா இரவில் வானெங்கும் நட்சத்திரங்கள் பூக்களாய் மின்னுகையில் ஒவ்வொரு பூவிலும் ஒரு முகம் பார்க்கலாம், மாவீரர் முகம் பார்க்கலாம். காலங்கள் போனாலும் காயங்கள் ஆறாது, காற்றே நின்றாலும் எம் கனவுகள் என்று ஓயாது. புலிகளின் வீரம் இம்மண்ணுள்ளர் வரை மாயாது, எம் தலைவரின் புகழ் பாரணி என்றும் தேயாது. அடே சிங்களனே, நேர் நின்று தனித்துவா, எம் பனைமரம் கூட சாயாது. உலகமே எதிர்வரினும் எம் தாய்மண் சற்றும் பணியாது, தனி ஈழம் ஒன்றே தீர்வு, இதை தவிர எதையும் கேட்க முடியாது, முடியாது, முடியாது. தமிழரின் தாகம் தமிழீழ தாயகம் தமிழர்